காலை பொழுதில் இந்த இனிய மதிய வேளையில் அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு கவிதை தலைப்பு பார்த்தீங்கன்னா நீரின்றி அமையாத உலகு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீரின்றி அமையாத உலகு, அதுபோல் பெண்ணின்றி அமையாத உலகு. எனக்கு எல்லா டாபிக்ஸுமே பெண்களை பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே ரொம்ப அருமையாக பேசுனாங்க. மேடம்ஸ் எல்லாரும் நல்லா பேசுனாங்க. பெண் என்றால் நாட்டை குறிக்கும், பெண் என்றால் நாட்டுக்கு பேர் பெண்ணை தான் சொல்லுவோம். பெண் என்றால் நதியை குறிக்கும், பெண் என்றால் தெய்வத்தையும் குறிக்கும், பெண் என்றால் அழகை குறிக்கும், பெண் என்றால் வீரத்தை குறிக்கும், பெண் என்றால் பூவை குறிக்கும், பெண் என்றால் புயலையும் குறிக்கும். ஸோ பூவா இருக்கிற இடத்துல பூவாகவும், புயலா இருக்கிற இடத்துல புயலாகவும் இருக்கணும். நீரின்றி அமையாத உலகு, அதுபோல பெண்ணின்றி அமையாத உலகு. என் தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். தமிழால் இணைந்த அத்தனை பெரியோர்களுக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று தலைப்பில் என்னால் கவிதை எழுத முடியவில்லை, ஆனால் என் கவிதையை வாசிக்க அனுமதி கேட்கின்றேன். அதே போல் இன்னைக்கு ஜீவா அம்மா பேசுறது கேட்கறதுக்கு பெண்ணாம் பிறந்ததுக்கே பெருமைப்படுற மாதிரி வாசகங்கள் இருந்தது. அவ்வளவு பெருமையாக இருந்தது. எப்பவுமே இலக்கியத்துக்கு வந்தால் நிறைய வரலாறுகள் தெரிஞ்சுக்கலாம். போன மாதம் தான் நான் முதல் முறையாக வந்தேன். 2ஆம் மாதம் இது. 2ஆம் மாதம் வந்தப்பவும் நிறைய தெரிஞ்சுக்கிற மாதிரியோ நிறைய வரலாறுகள், இலக்கியம் இல்லாத வரலாறுகளே இல்லை. அந்த மாதிரி நிறைய வரலாறும் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. என்னோட கவிதையை நான் வாசிக்கிறேன். நம்ம எல்லாத்தையுமே நினைக்கிறது தமிழ்னா அந்த தமிழையும் பேனாவுக்காக என்னோட கவிதை. முதல் முறை பிடிக்கும் பொழுது தடுமாறிய பேனா, பயத்தோடு ஏதோ எழுத வந்து எழுதாமல் ஏதோ எழுத வந்து எழுதாமல் போனது. என் எண்ணங்களுக்கு உயிரூட்டி, என் காதலுக்கு வெளிகாட்டி வழிபடும் போது அது கவிதையாய் குதூகலித்தது. தோல்வியுற்ற போது தன்னம்பிக்கையை தந்து வழி நிறைந்த நாட்களில் மயிலிறகால் வருடியது. எட்டிய தூரம் எல்லையற்றதென எழுத்தி உச்சி தொட்டு ஏட்டுக்குள் போட்டு கொண்டது ஏகாந்தங்களோடு. கண்களின் கண்ணீர் அர்த்தமற்றதென எழுத்துக்களானதை தேடி தேடி எனக்குள் நானே கண்டுகொண்டேன். வெற்றி பெற்ற போது என் மகிழ்ச்சியை பக்கம் பக்கமாய் பக்குவப்படுத்தியது. தனிமை விவரிக்க முடியாத என் அந்தி பொழுதில் சலனங்களாக கொண்டியது. எங்கெங்கோ எத்தனை பயணங்கள் தொடர்ந்தாலும் என்னை ஆறத் தழுவிய முதல் தோழி. பரிசாக பலதும் பக்கத்தில் உண்டு, ஆனால் சிறந்த வாரிசாக நீ வா என் பேனாவே. நானே எழுதின கவிதை ரொம்ப சந்தோஷமா வாசிச்சேன். ஏன்னா இந்த இடத்துல இதை வாசிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. தமிழை கண்டால் கிழக்கும் வெளுக்கும், கீழ்வானம் சிவக்கும், புள்ளினம் ஆர்க்கும், பூவினம் பூக்கும். விடுதலை உணர்வை ஏற்படுத்தியது வீரத்தமிழ், அழகு தமிழ், தேன் தமிழ், இசைத்தமிழ், பைந்தமிழ், பிள்ளைத்தமிழ், முத்துத்தமிழ், சொத்துத்தமிழ், பொதுத்தமிழ், சிறப்பு தமிழ். இதுவே என் பாடத்தமிழ். அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். நீரின்றி அமையாத உலகு. நீர் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இது வள்ளுவரின் வாக்கு. அருமையான ஒரு தலைப்பு கொடுத்த அத்தனை இனிய உறவுகளுக்கும் மறுபடியும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மலையிடையே தோன்றும் ஆறும், மலையிடையே தோன்றும் ஆறும், மருத நில வயலில் மலர்கள் பூக்கும், மனம் கமழ்ந்த தேனும் சுவைக்கும், மயில் சிறகினை விரித்து ஆடும், உலையிலிட்ட மலை நெல்லரிசி சோறும், உள்ளமும் குளிர காந்தல் மலரின் மனமும், உயிர் பெற்று மூக்குழல் இசைப்பாடும், உணவாக புற்களை மேயும் பசு கூட்டமும், சாமை கேழ்வரகு மணி போன்ற குதிரைவாளி நெல்லறுத்தும், கதிரடித்து களத்தில் குன்று போல குவித்தும், கதிரடிக்கும் அதிர்வு தரும் கலைமான்களும் அஞ்சி ஓடும், கடும் வெயிலும் வெளுத்து வாங்கும், கண்களுக்கு தண்ணீர் குளிர்ச்சி தரும், தும்பி கரையை நெருங்கி வரும், மலை போன்ற அழகினை தடவிடும், கடற்கரை மணலிடை உழவிவிடும், காற்றினிலே தன் சிறகினை உலர்த்திவிடும், அருவிகள் பறையாய் ஒலிக்கும், அழகான பைங்கிளி தானறிந்த தமிழிசையை பாடும், பூக்கள் நிறைந்த மரக்கிளைகளும் தோன்றும், யானைகளும் நீரில் நீந்தும், தாமரை மலர்களும் குளத்தில் பூக்கும், சிறு கடல் அணிந்த சிறார்கள் சீக்கிரமாக தென்னை இளங்காய்கள்
தரித்தும் மரநிழலில் அமர்ந்தும் மனம் மகிழ்வார்கள். ஓர் உயிர் தோன்றலுக்கும் ஓர் உயிர் உலகில் உயிர் வாழ்விற்கும் உன்னதமான தண்ணீரே, நீரின்றி அமையாது உலகு. இதுவே வள்ளுவரின் வாக்கு. இனியாவது நீரை சேமிப்பாக்கு என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நீருண்டு நிலவுண்டு நினைக்கும் வாழ்வுண்டு, நித்திரை உண்டு நீங்காத கனவுண்டு. மரம் செடி கொடிகளும் தண்ணீரால் வளர்வதுண்டு. மடை திறந்து மக்களுக்கும் குடிநீரும் உண்டு. பறந்து செல்லும் பறவைகளும் பார்ப்பதுண்டு. பக்கத்து கிணற்றில் தண்ணீர் குடிப்பதுண்டு. கட்டுத்துறை மாடுகளும் கயிறறுத்து தண்ணீரும் குடிப்பதுண்டு. காட்டாற்று தண்ணீரும் பெருக்கெடுத்து ஓடுவதுண்டு. சிறு சிறு பூச்சிகளும் தண்ணீர் இலைகளை தின்பதுண்டு. உலக உயிர்கள் அனைத்தும் உயிர் வாழ நீர் வேண்டும். உறவு முறைகளை வரவேற்க தண்ணீர் கொடுக்கும் பழக்கம் வேண்டும். நீர் சேமிக்க வேண்டும். சேமித்த நீரால் மனிதன் உயிர் வாழட்டும். சோரின்றி உணவானது வாழ்க்கை, சேரின்றி உழன்றிடுமோ நீயே சொல்லு. நீரின்றி அமையாதே உலகும், அதே நீரின்றி அமையாதே உலகும். குளிரும் மலையானாய் நீயே, உன்னை எழுத என் குளிரும் தாயே. பயிர்களுக்கு உயிரானாய் நீயே, எங்கள் உயிர்களுக்கு இமை நீயே. ஏரியிலே நீரிருந்தால் என் தாயே, சோரொன்றும் தேவையில்லை என் தாயே. வயல் முழுதும் நிறைந்திருந்தால் என் தாயே, வேறொன்றும் தேவையில்லை என் தாயே. நீர் மிகுந்தால் வெள்ளம் சுனாமி, நீர் குறைந்தால் வறட்சி பட்டினி. பட்டினியின்றி வாழ நீரை சேமிப்போம். சிறுதுணை பெருவெள்ளம் போல தண்ணீரை சேமித்து வாழ்வை வளமாக்குவோம். நன்றி, வணக்கம்.